அஸ்ஸலாமு ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லியோட டிஷ் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து 3 இட்லி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் சூடான உடனே நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்ட உடனே நம்ம வந்து கருவேப்பிலை போட போகிறோம். கருவேப்பிலை போட்டு நல்லா குக் ஆன உடனே 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறமா இந்த மசாலாக்கு தேவை உள்ள உப்பு கொஞ்சோண்டு போட்டு இது நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. நான் வந்து 3 இட்லி வந்து மிஞ்சி இருந்துச்சு. அது வந்து இது மாதிரி சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இந்த மசாலாவில் வந்து இந்த இட்லி போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா வந்து குக் பண்ண போகிறோம். இறக்குற கிட்டக்க கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி டெலிஷியஸாக ஒரு டிஷ் வந்து ட்ரை பண்ணி கண்டிப்பாக வந்து கிட்ஸ்க்கு பெரியவங்க எல்லோரும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.